இவங்க பாரு அங்கே இருக்கிற ரோடு இப்படி போயிட்டு அப்படி போகணும். இங்கே பாடுறா வை தெரியுதா? புரியல. முன்ன போ. ஐயோ பின்னால் போ. நான் பின்னாடி தான் பார்க்கிறேன். நீ போகிறப்போ நான் முன்னே வந்துட்டே இருப்பேன். இங்கே வேறு இந்த மாதிரி இது இந்த சந்தில் இரு அதிலடா. ஆனால் அச்சு கிச்சு போட்டால் கூட எவனும் தெரியாது போல இதுங்க. ஐயோ அப்பா இங்கே வேறு ஆமாம். இங்கே வேறு இந்த வழியை இந்த வழியை டேய் கால் கீழே வைக்காம ஓட்டுறா. ஐயோ மலை ஏறிட்டு இறங்கி நிற்கிறோன்னு நினைக்கிறேன். இதோடா இதாண்டா நான் சொன்னது. இங்கே பாடுறா பத்தியா மலை பாரு எப்படி தெரியுதோ. மலை பாரு இங்கே பாடுறா. இங்கே வியூ பாடுறா. அங்கே பாரு இவங்க பார்த்தியா வெயில் இங்கே அப்படி அவன் விநாயகரான் பாரு. இங்கே தான் அன்றைக்கி நின்று ஃபோட்டோ எடுத்தது. இப்படி இறங்கி போனோம் தாராக இருக்கும். பாடுறா அந்த வெயில் எப்படி வீதா இறங்கி போனோம். நல்லா இருக்கும். ஓகே ட்ரிபிள்ஸ் வந்தீங்களாடா நீங்கள்? நான் டபுள்ஸ் தான் வந்தேன்ப்பா. நான் டபுள்ஸ் வந்தேன். ஏன்னா ஏய் போடா யாரா அது சாமி. போடா வை இருக்கும்டா. ஏய் என்னடா கொலை பண்ணி போட்டாங்களா? ஏய் போடா. ஏய் மச்சான் தூங்கினீதா போட இறங்கடா. வரும்போது வேற வை. அவனை பாரு இப்போ பாரு வரும்போது எப்படியா மச்சான் கொலை கிலோ பண்ணி போட்டாங்களாடா. எப்படியா எம்மா இருக்கான். இன்னும் பயப்படாது மாமங்கிறான். பா மலை இறங்குறோம். ஐயோ வர்ற எப்படி இது பார்த்தியா? இறங்கி மச்சான் கொலை பண்ணி தான் போட்டிருப்பாங்க மச்சான். ஐயோ வர்றா பாரு வைய பாரு இந்த வைய பாடுறா. இல்லை
எப்படி இருக்குதா? ஐயோ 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 அவன் ஒரே சிரிப்பாக இருக்கு. ஐயோ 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 ஆமாம் அங்கே பாரு ரியல் அட்வென்ச்சர் இது. ரியல் அட்வென்ச்சர் இதுதான். இங்கே ஒரு கொஞ்சம் ரிவர் மாதிரி சின்னதாக இருக்கும், ரொம்ப அதோட பயங்கரமாக இருக்கும். எப்படி இருக்கு தெரியுமா வை? எப்படி ராக்கி சார் ஓகேவா? போ எங்கள் வெயிலே வந்துச்சு, கீழே இறங்கிட்டு வந்தா. நீங்கள் போடுற வை எப்படி இருக்குதா கிஷோர்? போயிடுறா கொஞ்சம் தூரம். இரு ஆன்ல தான் வச்சேன், அது ஆன்ல இருக்கேன். கிஷோர் போடா, ஏன் நிற்க வச்சிட்ட? நல்லா இதா ரோடு? போடா போடா உள்ளே போடா, பூந்து போடா. இப்போ தாண்டா வெறித்தனமாக இருக்கும் போது. போ போ போ. இங்கே பாரு எப்போ ஒரு மலை ஏறி இறங்கி மேப் பாடுறா. இப்படி தான்டா, இதுதான் ரிவரு. இதுதான் மச்சான் சின்ன ரிவர். நேராக போடா. வாடா டேய். ஐயோ என்னடா என்னவா அவன்? வர சொல்லு. ஐயோ என்னடா சேர்றா. சரி சேர்ப்பா. ஐயோ ஐயோ மெயின் ரோடு வரணும்ப்பா. ஆஹா இப்படியே போகும்டா. அதுக்கப்புறம் கொஞ்சம் வில்லேஜ் வரும். இப்போ அப்பயே தோந்து போனோம் பார்த்தியா வில்லேஜ். கூகுள் மேப்ஸ். ஆமாம் போன வாட்டி இதே மாதிரி கூகுள் மேப்பில் வந்துட்டோம். ரோடு நல்லா இருந்துச்சு, போகலான்னு வந்துட்டோம். சரி அப்போது வீடியோ எடுக்கல. என்ன அவன் பாதை அவன் இன்னும் போனோம். அவன் வீடியோ கோப்ரோவில் என்னவா? வா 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 வா. இங்கே பாரு ரோடு எப்படி இது. வா வா வா. ஓ ஓ ஐயோ ஐயோ மச்சான் இங்கே பார்த்தியா தண்ணியா? சரி கீழே வந்துட்ட மாதிரி. ஆமாம் மலை ஏறி இறங்கணும். என்ன சொன்னல 2 மலை நடுவுலடா இது. எடுத்து போய் நல்லா ஒரு ஸ்டேட்டஸ் போடுறா. பார் ரோடு வந்துட்டோம்பா. ஃபைனலி ரோடு. போவா. மழையை பார்த்தா மழையில் இருக்கு. வை இங்கேக்கு பாடா. இப்படி தான் போனோம். வண்டியெல்லாம் எப்படிடா போவோம்? இறங்கு.
பாய்.